ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நாளைய வியாழன் நாள் விடிவதற்கு முன்பாகவே இப்பொழுது நான் உனக்காக சொல்ல வந்த இந்த நல்ல செய்தியை கேட்டீரா? அதுக்கப்புறம் நாளைக்கு நடக்க போறது எல்லாத்தையும் பார்த்து நீ சந்தோஷத்துல துள்ளி குதிப்ப. ஏன் தெரியுமா? நீ இத்தனை நாளா தேடினதெல்லாம் இப்போ உன்னை தேடி வந்து சேரப்போகுது. நீ ஆசையோடு என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் ஓ சாயப்பா உனக்காக பாசத்தோடு செய்து முடிக்கப் போகிறேன் என் செல்லமே. ஓ மனசளவுல நீ உண்மையா நேர்மையா சுத்தமா இருக்க. அப்புறம் எதுக்காக மற்றவர்களுடைய வார்த்தைகளையும் அவர்களுடைய விமர்சனங்களையும் நினைச்சு கவலைப்படணும்? உன்னை சுத்தி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும், உன்னை சுத்தி எத்தனை துரோகிகளும் ஏமாற்றுக்காரர்களும் இருந்தாலும், உன் சாயப்பா அவர்களையெல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்ல உறவுகளையும் மனிதர்களையும் மட்டும் உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நட்பாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, நீ விரும்பக்கூடிய மனிதர்கள் உன் அருகிலேயே இருக்கும்படி, அவர்களும் உன் மீது உண்மையான அன்பையும் அக்கறையையும் செலுத்தும்படி உன் சாயப்பா உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன் என் செல்லமே. யாரா இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை நோக்கி வந்தாங்கன்னா அவர்களுக்கு நேசித்து பாசத்தை கொடு. இல்ல, நீ தேவையில்லைன்னு உன்னை விட்டு விலகுனாங்கன்னா நீ சற்றும் யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகிவிடு என் செல்லமே. நீ ஒரு நாளும் என்கிட்ட ஆடம்பரமா வாழணும், நிறைய நகை நட்டு சொத்து சுகமெல்லாம் சேர்த்து வச்சு வாழணும்னு கேட்டது கிடையாது. வறுமை இல்லாம இருந்தா போதும். வகை வகையா எனக்கு உணவு உண்ணணும்னு கூட ஆசை இல்லை. வயிறு நிறையிற அளவுக்கு எனக்கு உணவு கொடுங்க. ஆடம்பரமா அவங்கள போல இவங்கள போல வாழணும்னு ஆசை இல்லை சாயப்பா. யாருக்கிட்டையும் போய் கையேந்தாம என் காலம் முழுவதும் நான் தன்மானத்தோட வாழணும் என்று தானே கேட்டாய். நிச்சயமாக உன் எண்ணங்களை நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்கு முன்பாகவே நீ தேடிய விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து சேரும்படியும், உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும், உனக்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பதற்காக தான் உனக்கான நல்ல செய்தியை சொல்ல வந்தேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலதான் நடக்கும். எல்லா உறவுகளும் முதல்ல பழகும்போது ரொம்ப இனிமையா தேன் போலதான் பேசி பழகுவாங்க. ஆனா எந்த உறவோ நட்போ இறுதி வரை தொடர்வது தானே உண்மையான அன்பாகும். தேவைக்கு மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க காரியம் முடிஞ்சவனே உன்னை கண்டுக்காமல் விலகி போவர்கள் உண்மையான அன்பு கொண்டவர்களா? இல்லையல்லவா? உனக்கு எது தேவை, உனக்கு எது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் நல்ல உள்ளங்களையும் உன் அருகில் நான் வரவழைக்கப் போகிறேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கவலையை மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான நல்ல செய்தியோடு தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. வாழ்க்கையில நடக்கக்கூடிய பரபரப்பான விஷயங்களால உன்னுடைய சொந்த மனமே இப்போது குழம்பி போய் என்ன செய்ய போறோம்னு தெரியாம உற்சாகம் இழந்து இருப்பதையெல்லாம் நான் அறிவேன். உன் மனசும் சரி, உன்னுடைய மூளையும் சரி, இப்போது சோர்ந்து போய் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒண்ணுமே புரியாம குழப்பத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டதா? எதையாவது செய்ய யோசிச்சா கூட இது சரியா நடக்காம போயிடுமோ, முடியாம போயிடுமோன்னு பலவித குழப்பங்களும் குற்ற உணர்வுகளும் கூட இப்போ உன் மனசை ஆக்கிரமிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். கலங்காதே என் செல்லமே. கவலையில் ஆழ்ந்திருக்கும் சோகத்தில் மூழ்கி இருக்கும் உன் மனதை திசை திருப்பி நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்கு உன் சாயப்பா நான் வந்துட்டேன். உன் மனசு எதையெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டுதோ, எந்த விஷயத்துக்காகலாம் வருத்தப்பட்டுச்சோ, அது அத்தனையையும் சரி செய்ய நான் தயாராகிவிட்டேன் என் செல்லமே. இனிமே எல்லாமே உன்னுடைய திட்டப்படி உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். உன்னுடைய எண்ணம் என்ன, உன்னுடைய நல்ல மனசு என்ன, உன்னுடைய நல்ல குணம் என்னன்னு எல்லாவற்றையும் முழுவதுமாக அறிந்தவனாகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன்? நிச்சயமாக உனது நல்ல எண்ணத்தாலேயே உன் வாழ்க்கை வளமும் நலமும் நிறைந்து மேம்படப் போகிறது. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நிலைமை சரியில்லைங்கிறதெல்லாம் சும்மா வெத்து பேச்சு. நேரமே போதவில்லை என்று யார் சொல்கிறாரோ அவர்தான் வெற்றியின் பேச்சு. உன் கால்கள் ஓயாமல் உழைக்கட்டும். உனக்கு நல்லதை நான் செய்கிறேன்.